சீப்ரோஸ் டிவி சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் வைத்தியர் வடிவேல். நம்மளும் ஒரு சேனல் நடத்திட்டு இருக்கோம். அந்த சேனல் பேர் மூலிகை மகத்துவம். இப்போ இந்த சீப்ரோஸ் சேனல் வழியாக இன்றைய காலகட்டத்தில் இப்போது மழை காலம் வந்துவிட்டது. மழை சீசன் தொடங்கி இருக்கிறது. இந்த மழை காலத்தில் என்ன நோய்கள் வரும் என்றால் காய்ச்சல் வரும், சளி பிடிக்கும். மழையில் நனைஞ்சா முதல்ல சளி பிடிக்கும். சளி பிடிக்கும் போது காய்ச்சல் வரும். காய்ச்சல் வந்தால் பல பிரச்சனைகளை உண்டாக்கும். இந்த சளி பிரச்சனைகளிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்வதற்கு, இந்த சளி பிரச்சனைகளிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு, இந்த சளி பிரச்சனை வந்துவிட்டால் அதிலிருந்து மீண்டு வெளியே வருவதற்கு என்ன செய்ய வேண்டும்? சளி ஏன் பிடிக்கிறது? சளியினால என்ன தொந்தரவுகள் ஏற்படும் என்பதை பற்றி நம்ம கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போது மழையில் நனைஞ்சா சளி பிடிக்குது, அல்லது மழையில் நனையலனாலும் ஒரு சிலருக்கு அதிக வெப்பம் வந்தாலும் சளி பிடிக்கும், குளிர்ச்சியானாலும் சளி பிடிக்கும். இதுதான் நம்முடைய சரீரத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். சளி பிடிச்சா என்ன பிரச்சனை வரும்னா நுரையீரலை முதல்ல பாதிக்கும். நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டாலே இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இந்த கொரோனா பிரச்சனை இதிலெல்லாம் நுரையீரல் பாதிக்கப்பட்டாலே பல பிரச்சனைகள் வரும் என்ற பயம் பொதுவாகவே மக்களிடத்தில் வந்துவிட்டது. இந்த நுரையீரலை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டுமானால் என்ன செய்யணும்னா நல்ல பிரீத்திங், அதாவது மூச்சு பயிற்சி நிறைய செய்யணும். காலையில் எழுந்த உடனே காலையில் 5லிருந்து 6 மணி வரைக்கும் நல்ல சுத்தமான காற்று கிடைக்கிறது, ஆக்சிஜன் நல்லா இருக்குது. அதனால அந்த நேரங்களில் நீங்கள் கொஞ்சம் மூச்சு பயிற்சி செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். மூச்சு பயிற்சின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை, அல்லது ரொம்ப நேரம் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இருக்கிற இடத்துலையே ஒரு 2 செகண்ட் அல்லது ஒரு 3 செகண்ட் நல்ல உங்களுடைய மூச்சை நன்றாக இழுத்து மீண்டும் 1 நிமிடம் அதை நிறுத்தி மீண்டும் அதை வெளியில் விடணும். அப்படி மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது நம்முடைய மூச்சு குழாயில் உள்ள அடைப்புகள் அகற்றப்படுகிறது. மூச்சு காற்று நம்முடைய நுரையீரலுக்கு நேரடியாக போய் சேர்கிறது. இப்படி செய்தாலே போதுமானது. இப்போ சளி பிடிச்சிருச்சுப்பா, சளி பிடிச்சிட்டாக்கா என்ன பண்ணலாம்? சளி பிடிக்கும் போது சளியை கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா நாளடைவில் இருந்ததுன்னா அது சைனஸாக மாறும். சைனஸாக மாறத்துக்கான வாய்ப்புகளும் உண்டு, அல்லது டிவி நோய்க்கு கொண்டு போய் விடும். இப்படியெல்லாம் சளியை நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது. சளி பிடித்தால் உடனடியாக தீர்வு காண வேண்டும், உடனடியாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ சளி பிடிச்சிருச்சு, சளி பிடிச்சா இந்த மூக்குகள் நம்முடைய உறுப்புகளிலே எப்போதும் திறந்தே இருக்கக்கூடிய உறுப்பு மூக்கு. என்னன்னா அது எப்பவுமே வேலை செஞ்சுக்கின்னு இருந்தால் தான் நம்ம உயிரோட இருக்க முடியும். இந்த மூக்கு வழியாக தான் காற்று உள்ளே போது, மீண்டும் வெளியில் வருது. இந்த காற்று உள்ளே போய் வெளியில் வரலடானாக்கா மனுஷன் செத்துட்டான்னு சொல்லுவோம். அப்படி இருக்கும்பொழுது இந்த காற்றை நாம் சுத்தமான காற்றை சுவாசிப்பது ஒவ்வொரு மனிதனின் கடமையாக இருக்கிறது. அப்பொழுது தான் நம்ம நல்ல ஆரோக்கியமாய் வாழ முடியும். இதில் இந்த மூக்கு பகுதிகளில் சைனஸ் இருக்குது. இந்த பக்கத்தில் 2 பக்கம், இந்த பக்கம் சைனஸ் இருக்குது. அதே மாதிரி இங்கே சைனஸ் இருக்குது. மூக்குக்கு பின்பக்கம் உள்பக்கத்தில் சைனஸ் இருக்குது. இந்த சைனஸ் தான் நம்மை, அதாவது சைனஸ்ன்றது காற்று பைகள். இந்த காற்று பைகள் தான் நம்ம சுவாசிக்கிற காற்றை உள்வாங்கி அதை மிதமான தட்பவெட்ப நிலையில் நம்ம சரீரத்துக்கு எந்த தட்பவெட்ப நிலைக்கு வேண்டுமோ அப்படி அதை மாற்றி அனுப்பக்கூடிய வேலையை இந்த சைனஸ் பைகள், அதாவது காற்று பைகள் வேலை செய்கிறது. இந்த காற்று பைகள் வேலை செய்யாவிட்டால் அப்பொழுதுதான் நமக்கு பிரச்சனைகள் ஏற்படும். காற்று பைகள் அடைத்து கொண்டால் சளி அதிகமாகி அதாவது ஒரு திக்கான நிலையில சளி இருந்ததுன்னா நம்ம மூச்சு சுவாசிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த நிலையில் கஷ்டப்படும் பொழுது தான் வாய் திறந்து மூச்சு விடுவாங்க. ஒரு சிலர் கொஞ்சம் தூரம் நடந்தாலே மூச்சு வாங்க முடியாது, சளி அடைக்கும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இப்போ சரி, சைனஸில் இந்த காற்று பைகளை பற்றி சொன்னேன். இப்போது உங்களுக்கு சளி பிடித்து விட்டது என்றால் இதை எப்படி உடனடியாக சரி செய்து கொள்வது என்பதை பார்க்கலாம். இதற்கு சுலபமான வழிகள் நிறைய இருக்குது. சித்த மருத்துவத்தில் நிறைய சொல்லியிருக்காங்க. சாதாரண சளி, தொண்டை அரிக்குதுனாக்கா சும்மா ஒரு மெழுகு, ஒரு 10 மிளகு எடுத்து நல்லா நறுக்கி தூள் பண்ணி அது இதில் தேனில் குழைச்சி நக்கிட்டாவே துவைச்சி சாப்பிட்ணும். அதை நம்மளுடைய உமிழ்நீரோடு அது சேர்ந்து உள்ளே போகும்போது இந்த தொண்டைகளில் இருக்கக்கூடிய சளிகள், கிருமிகள் எல்லாம் கொல்லப்படுகிறது. அதனால் அந்த தொண்டை கட்டு நமக்கு அறவே இல்லாமல் சரியாகிவிடும். அதுக்கடுத்தது அதிமதுரம் என்று ஒரு மருந்து இருக்கிறது. அது நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கும்.
அதை மதுரம் என்று கேட்டாலே கொடுப்பார்கள். அது கட்டையாகவும் கிடைக்கிறது, பவுடராகவும் கிடைக்கிறது, மாத்திரைகளாகவும் கிடைக்கிறது. உங்களுக்கு எது சௌகரியமோ அதை செய்யலாம். இந்த அதிமதுரத்தை வாங்கி கட்டையாக இருந்தால் வாயில் வச்சு சுவைச்சிக்கினே இருந்தீங்கன்னா அந்த நீர் உள்ளார போகும்போது சளியை கரைக்கக்கூடிய வேலைகளை செய்கிறது. மாத்திரைகளாக இருந்தாலும் அது போல் செய்யலாம். பவுடராக வாங்கினாங்கன்னா நீங்கள் சுடுதண்ணில் போட்டு மிக்ஸ் பண்ணி கலக்கி குடிக்கலாம். இப்படி அதிமதுரம் சாப்பிடலாம். ஓவராக இருக்குது சளி, அதிகமான சளி பிடிச்சிருச்சு, எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குமோன்ற பயம் இருக்குது, இங்கெல்லாம் வலிக்குது, இதெல்லாம் செய்யுதுனாக்கா நீங்கள் என்ன செய்யலாம்னா திரிகடுகுன்னு விற்கிறாங்க. திரிகடுகு மாத்திரையும் விற்கிது, சூரணமும் விற்கிறாங்க. அந்த திரிகடுகை வாங்கி, அதாவது திரிகடுகுன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி, இந்த 3 தான். இந்த 3 பொருளை நீங்கள் தனித்தனியாக வாங்கி கூட அதை பவுடராக்கி சம அளவில் சேர்த்து அதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன்று தேனில் குறைச்சி சாப்பிட்லாம், இல்லைன்னா வெந்நீர்லையோ இல்லை பால்லையோ போட்டு கலக்கி குடிக்கலாம். அப்போ உங்களுக்கு அந்த சளி பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்கும், நல்ல ஆரோக்கியத்தை தரும், நல்ல பசியை உண்டாக்கும், நல்ல தூக்கத்தை கொடுக்கும். இது போக உங்களுக்கு இது போல் சளி இருந்ததுன்னா நீர்க்கோவை மாத்திரை என்று விற்கிறார்கள். நீர்க்கோவை மாத்திரைன்னா அந்த பற்று போடுவதற்காக. உங்கள் தலை பாரமாக இருக்கும், சளி பிடிச்சிட்டாவே முதல்ல தலை பாரமாக இருக்கும், கண் எரிச்சலாக இருக்கும், கண்ணு தண்ணி கலங்கி கொண்டே இருக்கும், இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும், மூக்கில் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும், இப்படியெல்லாம் இருக்கும். அதுக்கு நீர்க்கோவை மாத்திரையை தண்ணியில் குழச்சி நீங்கள் பற்று போடலாம். பற்று போட்டிங்களன்னா இங்கே இருக்கிற நீரெல்லாம் வற்றிடும், அதனால் அந்த தலை பாரம் குறையும். நம்ம சளி பிடிக்கும் போது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கொரோனா காலம்ன்றதுனால, கொரோனா வந்ததுனால, இதில் பாதிக்கப்பட்டதுனால இதில் பயந்து போயிருக்காங்க. சும்மா ஒரு தும்பல் வந்தால் கூட நிறைய பேர் கேட்குறது என்னன்னா, ஐயோ எனக்கு பயமாக இருக்குது, தும்பல் வருது, அடிக்கடிக்கு தும்பல் வருது என்ன கேட்குறாங்க. அல்லது சளி இருந்தாவே ஐயோ எனக்கு சளி வந்துடுச்சு, கொரோனா இருக்குமோ என்னவோ, ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்கா பாசிட்டிவ்னு எங்கே சொல்லிடுவாங்களோ என்ற மாதிரி நம்ம, அதாவது மனசு மனசு குரங்கு மாதிரின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய மனநிலை மாறிக்கொண்டே இருக்கிறது. பயம், இதை கொண்டு பயப்படுகிறார்கள். இந்த மாதிரியான பயம் தேவையே இல்லை. அதாவது சளி வர்றது நல்லது தான். ஒவ்வொரு மனுஷனுக்கும் உடலில் சளி இருந்து கொண்டே தான் இருக்குது. அது அதிகமாகும் போது கொஞ்சம் பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஆனால் அதனால ஆபத்து இல்லை. அதை சரியான நேரத்தில் நம்ம கண்டறிஞ்சு அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு சந்தேகம் இருக்குதுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணுறதுல எந்த விதத்துலையும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தைரியமாக போய் நீங்கள் செக் பண்ணலாம். நமக்கு எங்கே பாசிட்டிவாக இருக்குமோனாலும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அது சளின்றது சாதாரண நிலை, எல்லோருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதுவும் இப்போ கிளைமேட் உங்களுக்கு சளி பிடிக்கும், இது இயற்கை. அதனால சளி பிடிச்சதுனாவே நமக்கு கொரோனா இருக்குமோ என்ற பயம் உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா இது நார்மலாக எல்லா மக்களுக்கும், பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் சளி பிடிப்பது. அதுவும் இந்த சீசனில், மழை சீசனில் சளி கண்டிப்பாக பிடிக்கும். இந்த சளி பிடிச்சதுன்னா நான் மேற்கொண்டு முன்னாடி சொன்ன மருந்து மாத்திரைகளை நீங்கள் செய்து சாப்பிடலாம், வாங்கி சாப்பிடலாம். இல்லைன்னா ஒரு தேநீர் வச்சு சாப்பிடலாம். தேநீர் நம்முடைய மூலிகை மகத்துவம் அந்த நிகழ்ச்சியில் நான் பேசியிருக்கேன், என்ன தேநீர்ன்றதை பற்றி. அதை போயிட்டு பாருங்கள். அந்த தேநீர் எப்படி செய்து சாப்பிடுவது, அது உங்களுக்கு பூஸ்ட் மாதிரி ஒரு எனர்ஜியும் கொடுக்கும். அந்த சளிகளை கரைக்கக்கூடிய வேலைகளையும் அது செய்யும். இது போல செய்யலாம். எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். பயமே ஒரு பெரும் வியாதி. பயத்திலிருந்து விடுபடுங்கள், பயத்திலிருந்து வெளியில் வாங்க, பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. இந்த உடல் நமக்கு நிறைய போர் சேவகர்களை ஆயத்தமான பணியில் நிறுத்தி கொண்டு இருக்கிறது. அதற்கு நம்ம வேலை கொடுத்தோம்னா அந்த போர் சேவகர்கள் நம்முடைய சரீரத்தை பாதுகாக்கக்கூடிய வேலையை அவங்க செய்கிறாங்க. அதுக்கான வேலைகளை நீங்கள் கொடுங்க. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணிக்கணும்னா நீங்கள் அதுக்கான உழைப்பு கொடுக்கணும். அதை விட்டுட்டு சாப்பிட்ட நேரத்தில் சாப்பிட்டு அப்படியே படுக்கிறது, அப்படியே தூங்குறது, அல்லது ஒரே இடத்துல உட்காந்துங்கிறது, எந்த வேலையும் செய்யாமல் சோம்பலாக இருக்கிறது, இப்படிப்பட்டவர்கள் தான் பயப்படணும். ஆரோக்கியமாக நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்களா, ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தீங்களா, அதுக்கடுத்தது உங்களுடைய வேலை என்னவோ அதை செய்யலாம். உங்களுடைய ஆக்டிவேஷன், அதாவது உங்களுடைய உடலை அவ்வப்போது ஆக்டிவேஷன் பண்ணிக்கினே இருக்கணும். அப்போ தான் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா இருக்க முடியும், நல்லா 4 பேரோட பேச முடியும், நல்லா சிரிக்க முடியும். அதே நேரத்தில் ஒரு பெரும் மருந்து ஒரு மனிதனுக்குன்னா சிரிப்பு தாங்க. நீங்கள் சிரிங்க, காசு கொடுத்து வாங்க போகிறது எதுவுமே கிடையாது. மற்றவர்களோடு பேசும்போது சிரிங்க, தைரியமாக சிரிங்க. அல்லது உங்களுக்கு ஒரு வெக்கமாக இருக்கா, எப்படி நான் சிரிக்கிறது, என் வாய் அசிங்கமாக தெரியுமோ, இல்லை என் பல்லு அசிங்கமாக தெரியுமோ, இப்படியெல்லாம் ஒரு ஃபீலிங் இருக்கா, தனி அறையில் தனியாக நீங்கள் வீட்டில் இருக்கும்போது வாய் விட்டு நல்லா சிரிங்க.
தமிழ் எழுத்துக்களை உச்சரியுங்கள். அதாவது உயிர் எழுத்துக்களை அதை சொல்லி பழகுங்க. சொல்லி பாருங்கள். உங்களுடைய முகம் அழகாக இருக்கும், பொலிவாக இருக்கும், நன்றாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையும் நன்றாக அமையும். சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். இந்த மூலிகை மருத்துவம் நிகழ்ச்சி, மூலிகை மகத்துவம் நிகழ்ச்சி நம்முடைய சேனலில் நீங்கள் பார்க்கணுன்னா என்னுடைய நம்பர் வந்து 9940482174 என்ற நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மருத்துவ குறிப்புகளை பற்றியும் மருத்துவ ஆலோசனைகளை பற்றியும் உங்களுக்கு வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.